ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீ பாக்ஸில் 5.1 ஆடியோ வந்து எப்படி ஒர்க் ஆகுமா ஆகாதா? இதில் நிறைய பேருக்கு ஏகப்பட்ட டவுட் இருக்குது. இதில் டால்பி இருக்கா, டிடிஎஸ் இருக்கா, டால்பி அட்மாஸ் சப்போர்ட் பண்ணுமா, ஹெச்டிஎம்ஐயில் என்ன ஒர்க் ஆகும், ஆப்டிக்கல் ஒர்க் ஆகுமா, ஆப்டிக்கல் இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த வீடியோவில் வந்து எல்லா கேள்விக்கான பதில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு புரியலைன்னா அப்புறமா நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு நான் என்ன கேள்வியாக இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த மெயினாக நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்டிக்கல் கேபிளை பற்றி தான் பார்க்க போகிறோம். HDMI பற்றி நான் அவ்வளோ சொல்ல போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் HDMI யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒர்க் ஆகும். அதாவது டிடிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, டால்பி டிஜிட்டலாக இருந்தாலும் சரி, டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, HDMI யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒர்க் ஆகும். சேம் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுற ஹோம் தேட்டர் வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ HDMIயில் உங்களுக்கு அது டவுட்டே தேவையில்லை. அதனால் இன்றைக்கி நம்ம மெயினாக ஆப்டிக்கலில் வந்து எது ஒர்க் ஆகும், எது ஒர்க் ஆகாது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் OTT வந்து எது ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து அஸ்ட்ரா கிட்ட வச்சு செக் பண்ணி பார்க்க போகிறேன். என்கிட்ட ஆல்ரெடி சோனியோட IV300 ஹோம் தேட்டர் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த கிட்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நான் இதை வச்சு நான் செக் பண்ண போகிறேன். இந்த கிட்டு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற டிஎஸ்பி கிட்டாக இருக்கட்டும், அஸ்ட்ரா கிட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆடியோ HD ஆடியோ ரஷ் அந்த பாக்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இதே ரிசல்ட் தான் கிடைக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி தேதிக்கு வரைக்கும் லோக்கலில் விற்கிற எல்லா டீகோடருமேவும் டால்பி டிஜிட்டல் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து சப்போர்ட் பண்ணாது. இன்றைக்கி தேதிக்கு வரைக்கும் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் சப்போர்ட் பண்ணுற டீகோடர் எதுவுமே லோக்கலில் இல்லை. ஃப்யூச்சரில் மேபி வந்தால் உண்டு, ஆனால் இன்றைக்கி தேதி வரைக்கும் எதுவுமே இல்லை. அப்படி ஏதாவது சொல்லி விற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க. சில பேருக்கு HDMI இருந்தால் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. HDMI இருந்தாலும் கூட ஆப்டிக்கலில் என்ன ஒர்க் ஆகுமோ அதே தான் சேம் HDMIலையும் ஒர்க் ஆகும். ஆனால் எதுவுமே டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து சப்போர்ட் பண்ணாது லோக்கல் விற்கிற எல்லா டீகோடருமேவும். உங்களுக்கு டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கிற ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா சிப்ரானிக்ஸில் ஒன்று சொல்கிறாங்க. சிப்ரானிக்ஸ் அதோட நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோனியோட IV300. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AV ரிசீவர் தான். ஸோ இந்த ஹோம் தேட்டர் தான் பார்த்தீங்கன்னா மினிமம் பட்ஜெட்டில் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் AV ரிசீவர் தான் வாங்கி ஆகணும். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நான் திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய பேருக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்கிறதே தெரியல. இது வந்து ஆக்ஸ் அவுட்புட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக இது தான் ஆப்டிக்கல் அவுட்புட்டு. இது 2-in-1 ஒர்க் ஆகும். இதில் நீங்கள் ஆக்ஸ் கேபிள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டீரியோவாக ஒர்க் ஆகும். ஆப்டிக்கல் கேபிள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5.1 ஒர்க் ஆகும். இதுக்கு வந்து கனெக்டரும் விற்கிது, நீங்கள் ரெடிமேட் கேபிளாகவும் விற்கிது. நான் வந்து கனெக்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இதான் அந்த கனெக்டரு. இந்த கனெக்டர் நீங்கள் வாங்கிட்டு இந்த மாதிரி ஆப்டிக்கல் கேபிளில் நீங்கள் இப்படி மாட்டிக்கிடலாம். இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மீ பாக்ஸில் அந்த ஆக்ஸ் அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் இப்படி மாட்டினீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆப்டிக்கலாக ஒர்க் ஆகும். இது வந்து HDMI, நீங்கள் டிவிக்கு வந்து HDMI வீடியோ அவுட் எடுத்துக்கலாம். இது யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து 2 TB ஹார்ட் ட்ரைவ் வந்து யூஸ் பண்ணுறேன். 2 TB வரைக்கும் ஒர்க் ஆகுது. அதுக்கு மேலே ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து 2 TB வரைக்கும் இதில் ஒர்க் ஆகுது. இது வந்து பவர் இன்புட்டு. அப்புறம் இதை செக் பண்ணுறதுக்கு ஆடியோ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் 2 ஸ்டீரியோ லைன் மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சரவுண்டில் வந்து கனெக்ட் பண்ணிடுவேன். சரவுண்ட் சவுண்டு வந்தது அப்படின்னா அது 5.1 ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். சரவுண்டு வராமலையோ இல்லை சரவுண்டில் வாய்ஸ் கேட்குது அப்படின்னா இது வந்து 5.1 இல்லைன்னு அர்த்தம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம OTT ஆப் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஆகுது. நெக்ஸ்ட் டிவிக்கு வந்து ஓகே, இது வந்து பவர்.
லைட் எரியுதுங்களா? ஓகே, ஆப்டிக்கல் எடுத்துகிட்டு ஓகே, ஆப்டிக்கல் ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன். நீ வாங்க ஆடியோ டெஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆடியோ டெஸ்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஆடியோ செட்டிங்ஸை பற்றி பார்த்துட்டு போயிடலாம். செட்டிங்ஸ் போய்ட்டு டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ்ன்னு இருக்கும், அதில் போங்க. அதில் சவுண்டுன்னு இருக்கும், அதில் போங்க. இதில் டிஜிட்டல் ஆடியோ ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஒன்று பிசிஎம்மு, இது வந்து ஸ்டீரியோ தான் ஒர்க் ஆகும், 5.1 ஒர்க் ஆகாது. செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எஸ்பிடிஎஃப், இது தான் ஆப்டிக்கலு. தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடு, இது வந்து ஆட்டோ மோடு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து செலக்ட் ஆகி ப்ளே ஆகும். ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா HDMI தான் ஒர்க் ஆகும். நீங்கள் ஆப்டிக்கல் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா எஸ்பிடிஎஃப்ன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க, வேறு எதுவும் சூஸ் பண்ண தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் HDMI யூஸ் பண்ண போகிறீங்க, எஸ்பிடிஎஃப் யூஸ் பண்ண போகிறது இல்லை அப்படின்னா நீங்கள் ஆட்டோவில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா மேனுவலில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மேனுவலில் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் போனீங்கன்னா டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸு டிடிஎஸ்ன்னு தனித்தனியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எனேபிள் பண்ணி வச்சுட்டு வெளியே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து HDMI இருக்கும். ஆனால் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறது ஆப்டிக்கல்ன்றதுனால ஃபார்மேட் வந்து எஸ்பிடிஎஃப்பில் வந்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் ஆப்டிக்கலில் எஸ்பிடிஎஃப்பில் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம ஆடியோ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரைம் வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரவுண்டு மட்டும் செம்மையாக இருக்காது. சரவுண்ட் வந்து செம்மையாக ஒர்க் ஆகுது ப்ரைம் வீடியோவில். இன்னொரு வீடியோ செக் பண்ணணுமா? ஓகே, தமிழ் மூவி ஏதாவது செக் பண்ணி காட்டுறேன். சரவுண்ட் செம்மையாக ஒர்க் ஆகுது. சரவுண்ட் செம்மையாக ஒர்க் ஆகுது. பிரைம் வீடியோ பொறுத்த வரைக்கும் ஆப்டிக்கல் வந்து சரவுண்டு வந்து ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹாட்ஸ்டார் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 5.1 வந்து ஒர்க் ஆகலை, பிசிஎம்னு தான் காட்டுது, டால்பி வந்து காட்டலை. ஓகே, வேறு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இதுவும் பிசிஎம்னு தான் காட்டுது, 5.1 வந்து ஒர்க் ஆகலை. ஸோ ஹாட்ஸ்டார் வந்து ஆப்டிக்கல் வந்து இந்த மீ பாக்ஸில் வந்து ஒர்க் ஆகலை. சப்போஸ் நீங்கள் ஆப்டிக்கலில் ஹாட்ஸ்டாருக்காக தான் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5.1 ஒர்க் ஆகாது. மீ பாக்ஸில் வந்து இது இப்படி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சன் நெக்ஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா
இதுலேயும் பிசிஎம் தான் காட்டுது, டால்பி வரல. ஸோ சன் நெக்ஸ்ட்டும் வந்து 5.1 வந்து ஒர்க் ஆகலை. சன் நெக்ஸ்ட்டு வந்து 5.1 ஒர்க் ஆகலை. ஸோ ஓடிடியை பொறுத்த வரைக்கும் ப்ரைம் வீடியோ மட்டும்தான் ஒர்க் ஆகுது, ஹாட்ஸ்டாரும் ஒர்க் ஆகலை, சன் நெக்ஸ்ட்டும் ஒர்க் ஆகலை. அதாவது மீ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைம் வீடியோ மட்டும்தான் 5.1 ஒர்க் ஆகுது, ஹாட்ஸ்டாரும் சரி சன் நெக்ஸ்ட்டும் சரி 5.1 ஒர்க் ஆகலை. அதாவது நீங்கள் ஆப்டிக்கல் யூஸ் பண்ணும்போது HDMI யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒர்க் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி HDMIயில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, HDMIக்கு 5.1 பக்காவாக ஒர்க் ஆகும். நீங்கள் ஆப்டிக்கல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரும் சன் நெக்ஸ்ட்டும் ஒர்க் ஆகாது, ப்ரைம் வீடியோ மட்டும்தான் ஒர்க் ஆகுது. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, ஸோ அதனால் என்னை செக் பண்ணி காட்ட முடியாது. ஒருவேளை அவங்ககிட்ட பார்க்குற இந்த வீடியோ பார்க்குறவங்ககிட்ட யார்கிட்டையாவது ஐடி இருந்தால் கொடுங்க, நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் யூஎஸ்பியில் எப்படி 5.1 ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து VLC பிளேயரில் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லுங்கி டான்ஸு சாங் இருக்குது, அதை செக் பண்ணி பார்க்கலாம். சவுண்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இப்போ என்ன ஃபார்மெட் இருக்குன்னு செக் பண்ணிக்கிறோம். இது வந்து டிடிஎஸில் இருக்குது, டால்பியே இல்லை, டிடிஎஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து VLC பிளேயரில் டிடிஎஸ் ஃபார்மெட்டு ஆப்டிக்கலில் வந்து ஒர்க் ஆகுது. சவுண்டு வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் ஃபார்மெட்டு ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த நம்ம வீட்டு பிளே சாங்ஸ் எல்லாமே டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் தான், அதை ஒன்று செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஃபார்மெட் வந்து EAC3ல் இருக்கும். ஸோ இது வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸோடு சேர்ந்து லைட்டாக சவுண்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து PCMனு உங்களுக்கு காட்டுது. ஸோ டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து VLC பிளேயரில் ஒர்க் ஆகலை. நெக்ஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு டால்பி சாங் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா என்ன ஃபார்மேட்டு, இதில் வந்து டால்பி AC3 ஃபார்மேட்டு ஃபஸ்ட் ஒன்று இருக்கிறது. இதில் 2 ஆடியோ ட்ராக் இருக்குது. ஃபஸ்ட் ஒன்று வந்து AC3 டால்பி, செகண்ட் ஒன்று வந்து ஸ்டீரியோ சேனலு. நான் வச்சுருக்கிறது வந்து டால்பி 5.1 தான் வச்சுருக்கேன். சரௌண்டு செம்மையாக இருக்காது. என்னடா வாய்ஸ் வருதுன்னு பார்க்காதீங்க, இந்த சாங்கு இப்படி தான் இருக்கும். சரௌண்டில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் எகோ அடிக்கும் அதிகமாக, ஸோ அதனால் உங்களுக்கு வாய்ஸ் வர மாதிரி இருக்கும். ஆனால் சரௌண்டு வந்து செம்மையாக இருக்காது. வேணும்னா வேறு ஒரு சாங் கூட ப்ளே பண்ணி காட்டுறேன். அப்புறம் தம்பி நினைக்கிறேன். இதில் வந்து டிடிஎஸ் இருக்குது, அப்புறம் டால்பி இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இப்போ ப்ளே ஆனது டிடிஎஸ்ஸு. கீழே பாருங்கள். இப்போ வந்து டால்பி டிஜிட்டல் வந்து வைக்கிறேன்.
அவங்க இப்போ பேசுகிறாங்க, வாய்ஸை கேட்கல. சரௌண்ட் வந்து செம்மையாக ஒர்க் ஆகுது. அதாவது டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸை தவிர டால்பி ஒர்க் ஆகுது, டிடிஎஸ் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. அதாவது விஎல்சி பிளேயரில் ஆப்டிக்கல் யூஸ் பண்ணும்போது. அப்போ டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வேறு பிளேயரில் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எம்எக்ஸ் பிளேயர் இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். சேம் அதே லுங்கி டான்ஸ் தான், அது டிடிஎஸ் ஃபார்மேட்டில் இருந்தது. செம்மையாக ஒர்க் ஆகுது. அதே தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன செக் பண்ணோம்னா, டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸு காந்த கண்ணாடி வந்து செக் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து ஒர்க் ஆகுது. அதாவது எம்எக்ஸ் பிளேயில் ப்ளே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிடிஎஸும் ஒர்க் ஆகுது, டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸும் ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து டால்பி டிஜிட்டல் வந்து ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். சரி, அதே சாங் தான். சரௌண்ட் செம்மையாக ஒர்க் ஆகுது. இது என்ன ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிடியில் தான் இருக்குது, அதாவது டால்பி டிஜிட்டலில் தான் இருக்குது. சரௌண்டு வந்து செம்மையாக ஒர்க் ஆகுது. இப்போ உங்கள்கிட்ட டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் ஃபார்மேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எம்எக்ஸ் பிளேயரில் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொடி பிளேயர் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துடலாம். கொடி பிளேயர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அடிக்கடி நம்ம வந்து செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆடியோ செட்டிங்ஸ் பார்த்துடலாம். இப்போ நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்டேட் பண்ணதை நான் வீடியோவில் வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்து ஆடியோ செட்டிங்ஸ் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஆடியோ செட்டிங்ஸில் வந்து நம்பர் ஆஃப் சேனல்ஸ் வந்து 5.1 இல்லை 7.1 எது வேணாலும் வச்சுக்கோங்க. செகண்ட் கீழே அப்படியே வந்தீங்கன்னா அலோ பாஸ் த்ரோக்குன்னு இருக்கும், அதை வந்து ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாஸ் த்ரோக்கு அவுட்புட் டிவைஸ்ன்னு இருக்கும், அதில் போங்க. அது ஏன் இதுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா, இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா AC3 இருக்கும், அப்புறம் டிடிஎஸ் இருக்கும். இதில் வந்து ESC3 ஃபார்மேட் வந்து எனபிள் இருக்காது. ESC3 ஃபார்மேட்டை டீகோட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து 5.1 ஒர்க் ஆகும். ESC3 வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாஸ் த்ரோக் அவுட்புட் டிவைஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிருக்கும். இதில் செகண்ட் ஒன்று வந்து ஆடியோ ட்ராக் ரான்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு IEC பேக்கர் அப்படின்ட்டு இருக்கும். இதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ESC3 ஃபார்மெட் வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த இதை வந்து இங்கே எனபிள் பண்ணிடுங்க. அது கீழே டிடிஎஸ் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த டிடிஎஸ் வந்து கீழே இல்லை, ESC3 மட்டும்தான் இருந்தது. இப்போ இந்த அப்டேட் பண்ண பிறகு இதுலேயும் டிடிஎஸும் கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், டால்பி டிஜிட்டலுக்கு தனியாக செட்டிங்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது, டிடிஎஸ்க்கு தனியாக செட்டிங்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிடிஎஸும் இதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த செட்டிங்ஸ் வச்சுட்டாலே உங்களுக்கு எல்லா ஃபார்மேட்டும் வந்து இதில் ப்ளே ஆகிரும்னு நினைக்கிறேன். சரி, வாங்க இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காந்த கண்ணாடி அதே தான், சேம் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸு. சேம் சரௌண்ட் செம்மையாக ஒர்க் ஆகுது. சரௌண்ட் வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிடிஎஸ் சாங் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
இந்த லுங்கி டான்ஸ் அதே டிடிஎஸ் தான். செம்மையாக இருக்காது சரவுண்டு. டிடிஎஸும் சரி, டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து 5.1 வந்து ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஓடிடி ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைம் வீடியோ மட்டும்தான் 5.1 ஒர்க் ஆகுது. ஹாட் ஸ்டாரும் ஒர்க் ஆகலை, சன் நெக்ஸ்ட்டும் ஒர்க் ஆகலை. 5.1 வந்து ஆப்டிக்கலில் வந்து இந்த 2 அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகலை. ப்ரைம் வீடியோ மட்டும்தான் ஒர்க் ஆகுது. HDMI யூஸ் பண்ணால் எல்லாமே ஒர்க் ஆகும், அதில் டவுட் வேணாம். ஆப்டிக்கல் யூஸ் பண்ணும்போது ப்ரைம் வீடியோ மட்டும்தான் 5.1 ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு நீங்கள் யூஎஸ்பியில் மூவி வந்து டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபார்மேட்டுமே ப்ளே ஆகும். நீங்கள் டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் ஃபார்மேட்டு ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா எம்எக்ஸ் ப்ளேலையோ இல்லை கொடி ப்ளேலையோ ப்ளே பண்ணுங்கள். அதில் தான் உங்களுக்கு வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸை டால்பி டிஜிட்டலுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த டீகோடர் வந்து உங்களுக்கு 5.1 ப்ளே ஆகும். விஎல்சி பிளேயரில் வந்து டீகோடர் இல்லாதனால டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸு வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸாக தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த டீகோடர் வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் வந்து சப்போர்ட் பண்ணாதனால உங்களுக்கு 5.1 ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் எம்எக்ஸ் பிளேயரில் இல்லை குடி பிளேயரில் இந்த 2 பிளேயரில் ப்ளே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5.1 பக்காவாக ஒர்க் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அண்டு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி எதுவும் புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கனால சம்டைம் கால் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் சரி, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்குமே நன்றி.